Hello everyone, this is Dr.Shanjeetha. இன்றைக்கி நாங்கள் பார்க்க போகிற டாபிக் வந்து asthma. அதை நாங்கள் மூச்சுன்னு சொல்லுவோம். சிலவங்க தொய்வு இழுவு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதில் தெரிய வேண்டிய விஷயம் என்னென்னா மூச்சோட டெஃபினேஷன்ஸ் வந்து இப்படி தான். இது ஒரு ஹிட்டரோஜினஸ் டிசீஸ் வந்து க்ரானிக் லங் இன்ஃப்ளமேஷன்ஸால் உருவாக்கப்படுது. அதாவது எங்களோட சுவாச தொகுதியில் இருக்கிற சுவாச குழாய்களில் ஏற்படுற ஒவ்வாமை காரணமாக ஏற்படுற ஒரு வியாதி தான் இந்த ஆஸ்மாவோ வீசிங்கோ தொய்வு இல்லாட்டி இழுவை என்று சொல்கிற இந்த வியாதி. இது வந்து சிலவங்களுக்கு மாதக்கணக்காக வருடக்கணக்காக, சிலவங்களுக்கு சிறு பராயத்திலிருந்து, சிலவங்களுக்கு திடீரெண்டு 1-2 நாளில் ஏற்படுற மாதிரியெல்லாம் இருக்கும். இந்த நோயை வந்து வீட்டில் அக்யூட்டாக உருவாகிறது, அதாவது உடனடியாக உருவாகிற நோயை வீட்டில் வச்சு மருந்து செய்து கொள்ள முடியாது. புதுசாக உருவாகிற ஒருத்தவங்களுக்கு இல்லை மற்ற வியாதிகள் மாதிரி வீட்டை வச்சு இதை பார்க்கலாம்னு நினச்சிங்கன்னா இது வந்து பாதி விபரீதங்களில் கொண்டு போய் விடுறதுக்கூடிய சான்சஸ் இருக்குது. ஆனால் ஒருத்தர் வந்து மிச்சம் காலமாக வீசிங்கக்கூடிய ஆஸ்மாக்குரிய மருந்துகள் பாவிச்சு கொண்டிருக்கிறவராக இருந்தால் அவருக்கு வீட்டில் 2 வருத்தங்கள் வரும்போது அவருக்கு டாக்டர்ஸால் கொடுக்கப்பட்ட மருந்துகளை வச்சு அவர் பயன்படுத்தி அதில் கொஞ்சம் நோயை குறைச்சி கொள்ள முடியும். ஒன்று நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது என்னென்னா, இந்த ஆஸ்மா எனப்படுற நோய் ஆஸ்மா ஓ வீசிங், ஆஸ்மான்னு தான் சொல்கிறது. இது வந்து கட்டுப்படுத்தலாமே தவிர கியூர் பண்ண முடியாது. இட்ஸ் அண்டர் கண்ட்ரோல். நீங்கள் இதை கட்டுப்படுத்தி வச்சுக்கொள்ளலாம். அதுக்கு உங்களோட சாப்பாட்டு வழிமுறைகள், சிலவங்களுக்கு ஒவ்வாமை அலர்ஜி ஏற்பட்ட சாப்பாடுகள் சாப்பிட்டா ஆஸ்மா வரதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ அலர்ஜி வந்து சாப்பாட்டில் மட்டுமில்லை, சிலவங்களுக்கு டஸ்ட் அலர்ஜி வரும், பொலன்ஸ் அலர்ஜி. எங்கெல்லாம் அலர்ஜி வருதோ அலர்ஜி ஏற்படும் போது சுவாச குழாய்கள் வந்து கன்ஸ்ட்ரிக்ஸ் சுருங்குறதன் காரணமாகத்தான் இந்த ஆஸ்மா வந்து வருது. அதாவது உள்ளுக்கு போடுற நாங்கள் சுவாசிக்கிற வலியிற அளவு குறையிறது, அதால் தான் இந்த ஆஸ்மா வந்து உருவாகுது. இதில் நிறைய டைப்ஸ் இருக்குது. ஆஸ்மா, பர்சிஸ்டன்ட் ஆஸ்மா, இன்டர்மிட்டன்ட் ஆஸ்மா அப்படின்னு சொல்லி டைப்ஸ் இருக்குது. ஆனால் அந்த டைப்ஸ் வந்து டாக்டர்ஸ் அவங்களுக்கு டயக்னோசிஸ் பண்ணி சொல்லுவாங்க, அவங்களுக்கு இந்த மருந்து இருக்குது, இதே எடுங்கன்னு சொல்லி. அதுக்கு ட்ரீட்மெண்ட்டாக ப்ரோங்கோ டைலேட்டர்ஸ்ன்னு சொல்லி இன்ஹேலர்ஸ் பாவிக்க சொல்லுவாங்க. அது பாவிக்கிற முறைகள் இருக்குது. ஒன்று ப்ரோங்கோ டைலேட்டர்ஸ், அடுத்தது ஸ்டீராய்ட்ஸ், 2 விதமானது தருவாங்க பாவிக்க சொல்லி. ஆஸ்மா வந்து கண்ட்ரோல் ஆனதுக்கப்புறம் 2 இல்லாமல் 1 தருவாங்க. தொடர்ந்து ஒரு இன்ஹேலர் பாவிச்சு கொள்ளுங்கள், வார நேரத்தில் மட்டும் இன்னொன்று பாவிச்சு கொள்ளுங்கன்னு சொல்லிவிட்டு, அது மட்டும் இல்லாமல் ஒரு ஆஸ்மெட்டிக் டயரின்னு சொல்லியும் தருவாங்க. இந்த ஆஸ்மெட்டிக் டயரியை வச்சு தான் உங்களுக்கு என்ன விதமான ஆஸ்மா இருக்குதுன்னு சொல்லி டாக்டரால் கண்டுபிடித்து கொள்ள முடியும். ஏன்னா ஒரு மாதத்தில் எத்தனை தரம் வருது, ஒரு கிழமைக்கு எத்தனை வருது, அதால் அவங்களுடைய அன்றாட நடவடிக்கைகள் பாதிக்கப்படுதா இல்லையா அப்படின்னு சொல்லி வச்சு அதை வெரிஃபை பண்ணி டயக்னோஸ் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி தான் உங்களுக்கு மருந்து தருவாங்க. அடுத்தது நீங்கள் வந்து ஆஸ்மா ஃப்ரீ, ஒரு 5 இயர்ஸ் ஆஸ்மா ஃப்ரீயாக இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அதை நீங்களாகவே மருந்துகளை நிறுத்தாட்டி கொள்ளக்கூடாது. ஒரு டாக்டர் வைத்தியர் ஆலோசனையை பெற்று அவங்க சொன்னதுக்கு அப்புறம் நீங்கள் அதை நிறுத்தாட்டி கொள்ளலாம். அப்போது அவங்க தருவாங்க. 5 வருடத்துக்கு அப்புறம் சப்போஸ் வருதுன்னு சொன்னால் இந்த இன்ஹேலரை அக்யூட், அதாவது ப்ரோங்கோ டைலேட்டர் ஒன்று தந்து உடனடியாக எடுத்துகிட்டு உடனடியாக வைத்தியரையோ நாடுங்கன்னு சொல்லுவாங்க. ஆஸ்மா வந்து வீட்டில் வைத்து, அதாவது அக்யூட் ஆஸ்மா வந்து வீட்டில் வைத்து ட்ரீட்மெண்ட் பண்ணி சரியாகக்கூடிய ஒரு வருத்தம் அல்ல. அது வீட்டில் வச்சு சரியாயிடும், சுடு தண்ணி குடித்தா சரியாகிடும் அப்படின்னு சொல்லி அந்த ஏதாவது ஒன்று வச்சுட்டு கொண்டு இருந்தீங்கன்னா இட்ஸ் லைஃப் த்ரெட்னிங் கண்டிஷன். அதுக்கு போகிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. ஸோ ஆஸ்மாவை ஒரு விளையாட்டாக எடுக்காமல் யூ கெட் அன் ஆஸ்மா, கோ ஃபார் டாக்டர், ஒரு வைத்திய ஆலோசனை இல்லாட்டி வைத்தியசாலையோ நாடி அப்படியே ட்ரீட்மெண்ட்டை பெற்றுக்கொள்ளலாம். தேங்க்யூ.